பாரதி மறைந்து நூற்றாண்டு நிறைகிறது. அந்த மகாகவிக்கு என் கவிதை காணிக்கை. மீசையோடு பிறந்து வா மீண்டும். வலையிடமாய் பின்னுக்குச் சுற்றிய பூமி போன நூற்றாண்டில் நிலை கொண்டது நின்று. திருவல்லிக்கேணி அங்கே மரணத்தின் பேராசை போல் ஒரு மயானம். தன்னை எரித்து தமிழையும் எரிக்க தயாராகும் ஒரு சிதை. அதில் நேர்கோடு போல் ஒரு சடலம். வயிற்றுப்போக்கில் இழைத்து சுடக்கிடக்கிறது தோல்போர்த்த எலும்பு ஒன்று. பாரதி, உனக்கும் மரணமா? தமிழ் சாகுமா? சொல் வேகுமா? உன் கண்களின் சூரியனை வாங்கிக் கொண்டது வான். உன் சுவாசத்தை கையகப்படுத்தியது காற்று. தீராத தீயே, உன்னை எரித்தது தீரப்போகும் தீ. மண் சார்ந்த சரீரம் மண் சேர்ந்தது. நீரான சடலம் நீரோடு சேர்ந்தது. ஆனால் தமிழோடு சேர்ந்தது உன் சொல். புகழோடு சேர்ந்தது உன் பெயர். ஞாலம் புகுந்தது உன் ஞானம். நல்ல வேளை, நீ இளமையில் மரித்தாய். 39 மூச்சை துரத்தினாய். இளமை சாவு வரம் என்பது கசக்கி எரிந்த காகிதமான முதுமைக்குத்தானே தெரியும். கண்ணிரண்டும் பீழையுற்று காதுகளின் குழிக்குள் ஒளியடக்கம் செய்து சிறுநீரகம் செத்தெழிந்து கல்லீரல் கட்டழிந்து பேச்சு மொழி உடைந்து பிறப்புறுப்பு உள்வாங்கி மனிதன் என்ற நினைவு தப்பி மானுட அகிரடையாகி தேய்ந்த சதையை தீயாட விடுவதிலும் இளமை மரணம் எவ்வளவோ நல்லது. 39 வாழ்வு ஆயின் 300 எழுத்து உன் கவிதை காண கிடைக்காத காலக்கலவை. மெர்க்குரியின் சூடு, மின்னஞ்சல் வேகம், வைரத்தின் வலிமை, உப்பின் எளிமை, பசிபிக் ஆழம், பனித்துளியின் பவித்திரம், கூட்டி பிசைந்து குழைத்த கவிதை அக்னி குஞ்சின் அமர கவிதை. இரவா வாழ்வுக்கு இறந்து விடுகிறான் கவி. அவன் இருந்து வாழ இரவாதுள்ளது கவிதை. கரையான்களும் உரையாசிரியர்களும் தின்று கொண்டிருந்த தீந்தமிழை கிழிந்த இலைகளுக்கும் நெளிந்த பாத்திரங்களுக்கும் பரிமாறினாய். மண்சட்டிகளில் மாணிக்கம் எரிந்து போனாய். பீரங்கிகளை முண்டாசு கொண்டு முட்டினாய். அற்பவானம், அவலை நிலா, சூரிய மூட்டை பூச்சி என்றெல்லாம் ஐரோப்பிய கவிதைகள் பிரபஞ்சத்தை குணக்கொலை செய்ய, நீயோ சந்திர சூரியரை பீத்தெடுத்து பெண்களின் கண்களில் பேசவிட்டாய். எம்மத நிலையும் சம்மதம் என்றாய். சன்மார்க்கம் ஒன்றே என் மார்க்கம் என்றாய். எல்லா மதங்களும் தொழுதல் செய்யும் தொழுத கையினுள் படைவொடுங்கலாமோ பாரதி? ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு வாழ்வியல். வாழ்வியல் எல்லாம் அரசியலானால் வாழ்தல் எங்கனம் பாரதி? பாயில் கிடக்கும் பாரதம் எழுக, தீயில் குளித்து தேசம் விடுக, ஆளை தின்னும் பொய்கள் அழிக, நாளை தின்னும் சோம்பல் மடிக, பேராசை என்னும் பேய்கள் மாய்க, பேராண்மை என்பது வாய்மை என்றாகுக. பாட்டன் பாரதி பணித்த நெறிகளில் நாட்டின் பெருமை நாட்டுதல் செய்க. பிணிகள் என்னும் பீடைகள் ஒழிக, பணிகள் யாவும் வெற்றியில் முடிக. சந்திர கோளில் சந்ததி வளர்க, செவ்வாய்க்கோளில் வருவாய் வருக. 130 மக்களும் கீற்றின் ஒளிபோல் கிளர்ந்து வளர்க. ஆசை ஒன்றுண்டு அழுத்தி உரைக்க, மீசையோடு நீ மீண்டும் பிறக்க.